ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரியல் ஃபெதர் சேனல். இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, காக்டெயில் முட்டை விட்ட நாள்லேருந்து அதோட குஞ்சுகளை தாயிட்டேருந்து பிரிக்கிற நாள் வரலையும் உள்ள வீடியோவில் உள்ள அடைகாக்கும் காலங்களில் உள்ள பிரச்சனை, அப்புறம் உணவுகள், அதுக்கடுத்ததாக சப்ளிமெண்ட்டு, அதுக்கடுத்ததாக கூண்டு அமைப்பு, அப்போ இதை பற்றியெல்லாம் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவோட தொடர்ச்சியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அப்போ அடைகாக்கும் காலங்களில் உள்ள வீடியோவை நீங்கள் பார்க்கல அப்படின்னா நான் கார்ட்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுத்துட்றேன். நீங்கள் அதை பார்த்துட்டு வந்து இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குஞ்சு பொரித்த நாள்லேருந்து பானை விட்டு வெளியில் வர்ற நாள் வரலையும் உள்ள உணவுகள், சப்ளிமெண்ட்டு, நம்ம கூண்டு அமைப்பு, இப்போ கூண்டை நம்ம எப்படி பார்த்துக்கணும், பாதுகாப்பு முறை, குஞ்சு பாதுகாப்பு முறை, குஞ்சு பராமரிப்பு முறை, இப்படியாக நம்ம பல விஷயங்களை பார்க்க போகிறோம். இப்போ உணவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ட்ரேவில் தென்னை வச்சிடணும். எவ்வளோ அளவு வைக்கணும்னா அது சாப்பிட்ற அளவுக்கு. ஏன்னா அது சாப்பிட்ற அளவுக்கு எப்படி நான் சொல்கிறேன்னா, நான் அளவு சொல்ல முடியாது. என்ன காரணம் அதை சொல்ல வரேன்னா, உள்ள 4 குஞ்சு இருக்கும், 5 குஞ்சு இருக்கும், சிலது 6 குஞ்சு கூட இருக்கும். அப்போ பேரண்ட் எந்த அளவுக்கு தீனி திங்கிதோ அந்த அளவுக்கு நம்ம வைக்கணும். நம்ம ஒரு நாள் ஃபஸ்ட் நாள் வச்சு பார்க்குறோம் அப்படின்னா தீனி கரெக்டாக இருக்குது, தென்னை இருக்குது அப்படின்னா ஓகே. அப்படி பத்தலை அப்படின்னா அடுத்த நாள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்கணும். சரியாக நம்ம வச்சுக்கிட்டு இருக்கணும். தென்னை மட்டும் எப்பயுமே தட்டில் இருக்க மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அடுத்ததாக கருப்பு கொண்டைகளில் ஊற வச்சு நம்ம கொடுக்கணும். முதல் நாள் சாயந்தரமே நம்ம தண்ணியில் எடுத்து போட்டுட்டோம் அப்படின்னா ஊறி இருக்கும். அந்த கருப்பு கொண்டைக்கல்லையை அடுத்த நாள் காலையில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 ட்ரிப்பு இல்லை 3 ட்ரிப்பு தண்ணியை மாற்றி வாஷ் பண்ணிவிட்டு ஒரு தனி பவுலில் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு அள்ளி வைக்கணும். கைப்பிடி அளவு காலையில் வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு 12 மணி வரலையும் போய் பார்க்கணும். கடலை மீதி இருக்குது அப்படின்னா அந்த பழைய கல்லை அந்த தட்டில் உள்ள கல்லையை கீழே எடுத்து கொட்டிட்டு வேறு கல்லை 12 மணிக்கு வைக்கணும். காலையில் 7 மணிக்கு ஒரு தடவை நம்ம கல்லை வச்சிட்டோம் அப்படின்னா 12 மணிக்கு கல்லை வைக்கணும். 12 மணிக்கு நம்ம போகிறப்ப தட்டில் கல்லையே இல்லை அப்படின்னா அதுக்கு தீனி பத்தலைன்னு அர்த்தம். 12 மணிக்கு வைக்கிறப்ப கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வைக்கணும். காலையில் ஒரு கைப்பிடி வச்சோம் அப்படின்னா அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 12 மணிக்கு நம்ம வைக்கணும். அதுக்கடுத்து தான் சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு போய் பார்க்கணும். 4 மணிக்கு கல்லை இருந்துச்சு அப்படின்னா அந்த கல்லை எடுத்து கீழே கொட்டிட்டு வேறு இன்னொரு கைப்பிடி அளவு புது கல்லை வச்சிடணும். 3 வேளைக்குமே கல்லை நம்ம சேர்த்தே ஊற போட்டுறணும். முதனாலே காலையில் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அள்ளி வச்சுட்டு பாக்கி இருக்கிற கல்லையில் தண்ணியை ஊற்றி வச்சிடணும். திரும்ப மத்தியானம் நம்ம கொடுக்குறப்ப திரும்ப ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு திரும்ப அள்ளி வைக்கணும். அள்ளி வச்சுட்டு வந்துட்டு திரும்ப தண்ணி ஊற்றிடணும், புது தண்ணி. இப்படியா புது தண்ணி மாற்றி ஊற்றிக்கிட்டே இருக்கணும் சாயந்தரம் வரலையுமே. அப்போ கல்லை இல்லை அப்படின்னா கல்லை பத்தலைன்னு அர்த்தம். அப்போ எக்ஸ்ட்ரா வைக்கணும் கல்லை. இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இன்னொரு விஷயம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இப்போ முதல் நாள் சாயந்தரம் ஊறப்பட்ட கல்லையே அடுத்த நாள் காலையில் வைக்கிறோம், மத்தியானம் வைக்கிறோம், சாயந்தரம் வைக்கிறோம். இப்போ 3 வேளையும் வச்சுருந்துட்டு மீதி கல்லை இருக்குது பார்த்தீங்களா, அதை அதுக்கு அடுத்த நாள் கொடுக்கக்கூடாது. ஏன்னா அந்த கல்லை வீணாக போயிடும். அப்போ அந்த மீதி கல்லை இருந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா கீழே எடுத்து கொட்டிடணும். அடுத்த நாள் புது கல்லையை தான் நம்ம ஊற போடணும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம அதுக்கு தேவையான அளவுக்கு ஊற போட்டுக்கணும். இன்றைக்கி இவ்வளோ சாப்பிட்ணுன்னா குஞ்சு பெருசாக போக நிறையா சாப்பிடும். ஒரு கைப்பிடி சாப்பிட்டுட்டு இருக்கிறது ஒரு வேளைக்கு 2 கைப்பிடி அளவு சாப்பிடும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி கல்லையை ஊற போட்டு கல்லையை வேஸ்ட் பண்ணாமல் அன்னையோட சரி பண்ணிவிட்டு அடுத்த நாள் வேறு கல்லை தான் நம்ம புதுசாக ஊற போடணும். இந்த குஞ்சு வளர்கிற காலங்களில் பார்த்திங்க அப்படின்னா தினையும் கல்லையும் நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கணும். சரியாக போதா அப்படின்னு. என்ன காரணம் அப்படின்னா சில இதில் 4 குஞ்சு இருக்கும், 5 குஞ்சு இருக்கும். எத்தனை குஞ்சு இருக்குன்னு ஃபஸ்ட்டில் நம்மளுக்கு தெரியாது, போக தெரியும்னு வச்சிங்களேன். தெரிஞ்சாலுமே குஞ்சு வளர தீனி அதிகப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். அப்போ நம்ம இதை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இப்போ 7 மணிக்கு வைக்கிறோம், 12 மணிக்கு வைக்கிறோம், 4 மணிக்கு 3 ட்ரிப் வைக்கிறோம் அப்படின்னா 7 மணிக்கு வச்சது 8 மணிக்கே சரியாக போயிட்டு தினையோ இல்லை கல்லையோ சரியாக போயிட்டு அப்படின்னா திரும்ப புதுசாக வேறு வைக்கணும். அதை நம்ம கரெக்ட் பண்ணி சரி அதான் 7 மணிக்கு வச்சுட்டோமே இன்னும் 12 மணிக்கு வச்சுக்குவோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா குஞ்சு பெருசாக இருக்கிறப்ப தீனி நிறையா கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்படியா நம்ம தீனி அதிகப்படுத்திட்டு வந்தால் தான் குஞ்சு எந்த குஞ்சுமே இறக்காமல் எல்லாமே பானையை விட்டு வெளியில் வரும். நம்ம கொண்டைக்கல்லை வைக்கிற அளவு பொறுத்தவரை எப்போயுமே அந்த 7 மணி 12 மணி 4 மணி தீனி வைக்கிறப்ப கல்லை மீதி இருக்கிற மாதிரி தான் இருக்கணும் தட்டில். அப்போ அந்தளவுக்கு நம்ம கல்லை வைக்கணும். இதை நம்ம ஞாபகமாக வச்சுக்க வேண்டியது தான். இந்த குஞ்சு வளரும் காலங்களில் நம்ம என்ன சப்ளிமெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோவிப்ளெக்ஸ். இது வெட்டினரி மெடிக்கலில் கிடைக்கும். இது எந்த அளவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 100 மில்லி தண்ணினா 1 மில்லி. எப்போயுமே நம்ம 3 மில்லி சிரஞ்சி ஒன்று எம்டி சிரஞ்சி வாங்கி வச்சுங்க. அப்போ அதில் நம்ம எடுத்து 1 மில்லி கொடுக்கணும். 100 மில்லி தண்ணி அந்த ஒரு 300 மில்லி பவுலில் தான் நம்ம தண்ணி வைக்கணும். நான் ஏற்கனவே போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். அப்போ 300 மில்லி அளவுள்ள தண்ணி வைக்கிறோம் அப்படின்னா 3 மில்லி அதில் கலந்து வைக்கணும். வாரத்தில் 2 தடவை. வாரத்தில் 2 நாள்னா 3 நாளைக்கு இது வெறும் தண்ணி வச்சுட்டு ஒரு நாள் நம்ம குரோவிப்ளெக்ஸ் கொடுக்கணும். திரும்ப 3 நாள் வெறும் தண்ணி வச்சுட்டு திரும்ப ஒரு நாள் குரோவிப்ளெக்ஸ் கொடுக்கணும். இது எவ்வளோ நாளைக்கு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டை விட்டு நெக்ஸ்ட் அவுட் ஆகிற வரலையும் நம்ம அதை கொடுக்கணும். தண்ணியை பொறுத்தளவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் கல்லை வச்சு தீனி வச்சுட்டு நம்ம தண்ணி வைக்கிறோம் ஒரு பவுலில். மத்தியானம் கல்லை நம்ம வைப்போம் திரும்ப 12 மணிக்கு. அப்போ அந்த தண்ணி பவுலில் உள்ள தண்ணி எடுத்து கீழே ஊற்றிட்டு பவுலை நல்லா கழுவிட்டு திரும்ப நம்ம வெறும் தண்ணி வைக்கணும். வாரத்தில் 2 நாள் நம்ம குரோவிப்ளெக்ஸ் போட்டு வைக்க சொன்னோம் தெரியுமா. அன்றைக்குமே நம்ம காலையில் நம்ம குரோவிப்ளெக்ஸ் போட்டு கலந்து வச்சுருக்கோம் அப்படின்னா 12 மணிக்கு அந்த குரோவிப்ளெக்ஸ் உள்ள தண்ணியை எடுத்துகிட்டு கழுவிட்டு வெறும் தண்ணி வச்சா போதும். நம்ம காலையில் மட்டும் குரோவிப்ளெக்ஸ் வச்சாலே போதும். வாரத்தில் 2 நாள் வச்சா போதும்.
சாயந்தரம் நம்ம கல்லை வைக்கிறப்பையும் இந்த தண்ணி பவுலில் உள்ள தண்ணி எடுத்து கீழே ஊற்றிட்டு வேறு சுத்தமான தண்ணி நம்ம திரும்ப வைக்கணும். இது என்னத்துக்கு 3 தடவை ஒரு நாளைக்கு தண்ணி மாற்றுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காக்டெயில் நம்ம கல்லை வைக்கிறோம் இல்லையா, அந்த கல்லையை தின்னுட்டு உடனே போய் தண்ணியை குடிச்சிட்டு போய் தான் குஞ்சுக்கு தீனி கொடுக்கும். அப்போ அந்த மூக்கில் ஒட்டியிருக்க அந்த கல்லையெல்லாம் அதில் விழுந்து தண்ணி வீணாக போயிருக்கும். நீங்கள் காலையில் வைக்கிற தண்ணி வந்து குஞ்சு பொரிச்சிருக்கப்போ நீங்கள் வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். காலையில் வைக்கிற தண்ணியை போய் 12 மணிக்கு எடுத்து மோந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக நாரும், அந்த கல்லை ஊர்ன நாற்றம் அடிக்கும். இதோட நம்ம அது தண்ணியை குடிச்சிட்டு போய் குஞ்சுக்கு ஃபீட் பண்ணிச்சுன்னா குஞ்சுகளுக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்து கழிச்சல் வந்து இறந்துடும். த்ரோட் இன்ஃபெக்ஷன்னா தொண்டை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, தொண்டையிலேருந்து ஆரம்பித்து அந்த உணவு பகுதி வரலையும் உள்ள பிரச்சனை வந்துடும். அதை வந்து நம்ம சரி பண்ண முடியாது, குஞ்சுங்க இறந்துடும். அதனால் தண்ணியை 3 வேளையுமே சுத்தமான தண்ணி இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். குஞ்சுங்க வளர்ந்து வர்ற நாட்களில் பார்த்திங்க அப்படின்னா கண்ணு முழிக்கிறப்ப நம்ம அதை சுத்தம் பண்ணி விடணும். குஞ்சை கண்ணில் எல்லாம் அதோட கழிவுகள்லாம் ஒட்டியிருக்கும், மோஷன்லாம் ஒட்டியிருக்கும், இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும். இல்லை அப்படின்னா கண்ணு தெரியாமல் போயிடும். அடுத்ததாக குஞ்சோட வளர்ச்சி ரொம்ப கம்மியாக இருக்கும். இது மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்கனவே நான் வீடியோ பண்ணியிருக்கேன். அதாவது குஞ்சு எப்படி சுத்தம் பண்ணுறது காக்டெயில் குஞ்சு அப்படிங்கிறத வீடியோ பண்ணியிருக்கேன். அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கார்ட்ஸ்லேயும் லிங்க் கொடுத்துறேன். அதை பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான பகுதி. அதை நம்ம பார்த்து சரி பண்ணால் மட்டும்தான் குஞ்சுங்களை ஃபுல்லாகவே நம்ம கவர்ந்து பண்ண முடியும். இப்போ 6 குஞ்சு பொரிச்சிருக்குன்னா 6 குஞ்சு நம்ம கவர்ந்து பண்ண முடியும். 5 குஞ்சு பொரிச்சா 5 குஞ்சு கவர்ந்து பண்ண முடியும். இல்லைனா குஞ்சுங்க டேமேஜ் ஆயிரும், இடையிலே ஒரு குஞ்சு 2 குஞ்சு இறந்துடும். அதனால் அந்த வீடியோ பார்த்துட்டு வந்து இதை கண்டினியூ பண்ணுங்கள். நம்ம இந்த பானையை க்ளீன் பண்ணுறப்பே பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் க்ளோஸிங் போடணும் காக்டெயிலுக்கு அப்படின்னா இந்த டைம்லேயே போட்டுடலாம். ஏன்னா அந்த பறவைங்க கண்ணு முழிச்சிருக்க டைமில் தான் நம்ம க்ளோஸிங் போடணும். கண்ணு முழிச்சதுலேருந்து 1 வாரத்துக்குள்ளே நம்ம க்ளோஸிங்கை போட்டாகணும். அப்படி நீங்கள் க்ளோஸிங் போடணும் அப்படின்னா அது எப்படி போடணும், எங்கே வாங்கணும், எல்லா டீட்டெயிலுமே நான் ஏற்கனவே காக்டெயிலுக்கு எப்படி ரிங் போடுறது அப்படிங்கிற டாப்பிக்கில் போட்டிருக்கேன். அதையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கால்லையும் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அதை போய் பார்த்துங்க தேவைப்பட்டுச்சு அப்படின்னா. இந்த குஞ்சுங்க வளரும் காலங்களில் பார்த்தீங்க அப்படின்னா கேஜில் நைட்டு சமயத்தில் குறைஞ்ச வெளிச்சம் உள்ள பல்பு ஒன்று போட்டு வைங்க. ஏதாவது ஒரு 0 வோல்ட் பல்பு, 0 வோல்ட் போட்டிங்கன்னா யூஸ் இருக்காது. இப்போ CFL பல்பு இருக்குது பார்த்தீங்களா, 7 வாட்ஸ் 4 வாட்ஸ் இது மாதிரி சின்ன வெளிச்சம் உள்ளது, வோல்டேஜ் கம்மியாக உள்ளதாக ஒன்று போட்டு வைங்க. LED கூட இப்போ வந்திருக்கு, அது மாதிரி மாடலில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அதை. ஆனால் வெளிச்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி. நைட்டில் என்னத்துக்கு நான் அதை வெளிச்சம் வேணும் அப்படின்னு சொல்கிறேன்னா, நைட்லேயும் பறவைங்க குஞ்சுங்களுக்கு தீனி கொடுத்துக்கிட்டு இருக்கும். அதனால தான் சொல்ல வரேன் நைட்டில் வெளிச்சம் வேணும் அப்படின்னு. 3 மணிக்கு 2 மணிக்கு எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா குஞ்சுக்கு தீனி கொடுக்குற சத்தம் கேட்கும். இது எப்போ எல்லாம் பசிக்குதோ குஞ்சுங்களுக்கு அப்போ எல்லாம் போய் தீனி சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்து தீனிங்களுக்கு ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போ லைட்டு போட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா குஞ்சோட வளர்ச்சி நல்லாயிருக்கும், வேகமாகவும் பானை விட்டு இறங்குறதுக்கு நம்மளுக்கு வசதியாக இருக்கும். இந்த லைட்டு போகிறதுல நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, கூண்டு உள்ளுக்கு ஒயர் தெங்குற மாதிரி நம்ம போட்டக்கூடாது. கூண்டோட அவுட்ரு வலைக்கும் வெளியில் தான் நம்ம பல்பு கட்டியிருக்கணும். ஏன்னா உள்ளே வச்சுருந்தீங்க அப்படின்னா காக்டெயில் பெரிய பறவை, அதோட ஃபீக் வந்து நல்லா பெருசாக இருக்கும், அந்த ஒயரை கடித்து ஷார்ட் ஆயிரும். அதனால் வெளியில் நம்ம கூண்டுக்கு வெளியில் லைட்டு போடுறத பார்த்துக்கணும். இந்த காக்டெயிலோட குஞ்சு வளரும் காலங்களில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம கேஜிக்கு கீழே அதோட கழிவுகள்லாம் உழுவுறதுக்கு நம்ம ஒரு சீட்டு போட்டிருப்போம். அந்த கழிவுகளெல்லாம் 3 நாளைக்கு ஒரு தடவை நம்ம க்ளீன் பண்ணிடணும். டெய்லியெல்லாம் சுத்தம் பண்ணக்கூடாது. 3 நாள் நம்ம கேப் போட்டு இதை சுத்தம் பண்ணால் அந்த குஞ்சு வளரும் காலங்கள் வரையுமே. குஞ்சுகளோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமாக பயன்படுறது பார்த்திங்க அப்படின்னா கனவா மீன் ஓடு. இந்த கனவா மீன் ஓடு குஞ்சு பொரிச்சிருக்க காலங்களில் கண்டிப்பாக நம்ம கேஜில் கட்டியிருக்கணும். இது எந்த இடத்துல கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பறவை உட்காரத்துக்கு ஸ்டிக் வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஸ்டிக்கில் உட்காந்துக்கிட்டு அந்த கனவா மீன் ஓட்டை சாப்பிட்ற அளவுக்கு நம்ம கனவா மீன் ஓடு கட்டணும். அது ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது. கனவா மீன் ஓட்டை சாப்பிட்டு முடிச்சிருச்சு அப்படின்னா திரும்ப உடனே வேறு ஓடு எடுத்து நம்ம கட்டிடணும். இந்த கனவா மீன் ஓட்டிலேருந்து தாய்ப்பறவைக்கும் குஞ்சுக்கும் என்ன சத்து கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கனவா மீன் ஓட்டில் கால்சியம், பாஸ்பரஸ், மேங்கனீஸு இது மாதிரி பல தாது உப்புகள் அடங்கியிருக்கு. இந்த சத்து எல்லாமே இந்த பறவை சாப்பிட்டுட்டு குஞ்சுக்கு கொடுக்குறப்ப குஞ்சுக்கும் கிடைக்கும், பேரண்ட்டுக்கும் கிடைக்கும். அதனால தான் நான் அந்த ஓடு கட்டணும் அப்படின்னு சொல்கிறேன். இதில் உள்ள சத்து எல்லாமே குஞ்சோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான சத்துக்கள். குஞ்சு வளரும் காலங்களில் பறவை சாப்பிட்டுக்கிட்டு வர கொண்டக்கலையோட அளவு, தினையோட அளவுலாம் உங்களுக்கு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க, தெரியும் இவ்வளோ சாப்பிட்டுட்டு இருக்குன்னு. இதை வந்து திடீர்னு குறைக்கும். அதாவது நீங்கள் 2 கைப்பிடி வச்சுக்கிட்டு வரீங்க அப்படின்னா 1 கைப்பிடி அளவு தான் சாப்பிடும். அதே மாதிரி தினையும் சாப்பிடாது, கம்மியாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுலேருந்து ஒரு வாரத்தில் குஞ்சு எல்லாம் வெளியில் வரப்போகுது, நெக்ஸ்ட் அவுட் ஆக போகுது அப்படிங்கிறது அர்த்தம். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த சமயத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வயிற்றில் பார்த்தீங்க நம்ம கொண்டக்கலையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதனால் நிறைய கீரி பூச்சியெல்லாம் உற்பத்தி ஆகிருக்கும். குடல் புழுக்கள்னு சொல்லுவோம், அது எல்லாமே உற்பத்தி ஆகிருக்கும். இந்த டைமில் நம்ம குடல் புழு நீக்கம் பண்ணணும். அதாவது இந்த மெடிசன் பார்த்திங்க அப்படின்னா வெட்டினரி மெடிக்கலில் கிடைக்கும். இதோட பேர் அல்புமர். வாங்கி நம்ம வீட்டில் வச்சுக்கணும். நார்மலாக இருக்கிற காக்டெயிலுக்கு அப்படி பார்த்திங்க அப்படின்னா நாள் சாயந்தரமே நம்ம தண்ணியை எடுத்துகிட்டு காலையில் நம்ம இந்த மருந்தை கொடுத்துடலாம். ஆனால் இது குஞ்சு இருக்குது, நைட்டெல்லாம் இதை ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம நைட்டில் தண்ணியை எடுக்கக்கூடாது. விடிய காலையிலேயே எந்திரிச்சதுமே ஒரு 6 மணிக்கெல்லாம் 5:30 மணி 6 மணிக்கெல்லாம் தண்ணியை ரிமூவ் பண்ணிடணும். பண்ணிவிட்டு எப்போதும் மாதிரி நம்ம 7 மணிக்கு தண்ணி வைக்கிறீங்கன்னா 7 மணிக்கு கொண்டக்கடலை, தெனை இது எல்லாத்தையுமே நம்ம வச்சிடணும். தண்ணி மட்டும் வைக்கக்கூடாது. அதுலேருந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு 7:30 மணி 8 மணி 8 மணிக்கு நீங்கள் இது அளவு தண்ணியில் எவ்வளோ கலக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100 மில்லி தண்ணிக்கு 10 சொட்டு கலக்கணும். அப்போ 200 மில்லி தண்ணி அப்படின்னா 20 சொட்டு கலக்கணும்.
அதை கலந்து நம்ம பேரண்ட்டை கொண்டு வச்சிடணும் பறவைகிட்ட. வச்சுட்டு கொஞ்சம் எட்டி நின்று வாட்ச் பண்ணணும். அந்த தண்ணியை பேரண்ட்டு ரெண்டும் குடிக்குதா, மேலும் ஃபீமேலும் ரெண்டும் குடிக்குதா அப்படிங்கிறத வாட்ச் பண்ணணும். இது எத்தனை நாளைக்கு கொடுக்கணும் அப்படின்னா, இந்த கல்லையை ஸ்டாப் பண்ணி குஞ்சுங்களுக்கெல்லாம் நல்லா முடி முளைச்சிருக்கும். அந்த சமயத்தில் தான் இது கொடுக்கணும், இறங்க போகிறதுக்கு முன்னாடி. அது நீங்கள் குஞ்சை பார்க்கணும். ரொம்ப பொடி குஞ்சிலெலாம் அது மாதிரி கல்லையை குறைக்காது. நல்லா பெரிய குஞ்சாகி முடி முளைச்சி எல்லா கலருமே தெரியும். ரூட்டினோவா இல்லை கிரேவா இல்லை அல்பினோவா அப்படிங்கிற கலர் தெரியும். அந்த தெரிகிற சமயத்தில் தான் கல்லையை குறைக்கும். குறைக்கிறப்ப தான் நம்ம இந்த அல்புமர் கொடுக்கணும், டிவார்மிங் மருந்து கொடுக்கணும். கொடுக்குறப்ப 2 நாள் கொடுக்கணும். இப்போ ஃபஸ்ட் நாள் வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த நாளும் அதே மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணணும். 2 நாள் கொடுத்தாலே போதும். இந்த தண்ணி வச்சதுலேருந்து 1 மணி நேரம் கழித்து இந்த அல்புமர் கலந்த தண்ணியை எடுத்துகிட்டு வேறு சாதாரண தண்ணி நம்ம வச்சிடணும். பாத்திரத்தை நல்லா கழுவிட்டு சாதாரண தண்ணி வச்சிடணும். இதே மாதிரி 2 நாள் நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இதுலேருந்து ஒரு 2-3 நாளில் இல்லை ஒரு வாரத்தில் பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு குஞ்சாக பானையை விட்டு வெளியில் வர ஆரம்பிச்சிடும். எல்லா குஞ்சுமே பாலையை விட்டு கீழே இறங்கிடும். பானையை விட்டு கீழே இறங்கினதுக்கப்புறம் நம்ம எத்தனை நாள் வரலையும் நம்ம பேரண்ட்டோட வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் எப்போ குஞ்சை பிரிக்கலாம், இந்த குஞ்சுங்க கேஜியில் வளர்கிற காலங்களில் என்னென்ன உணவுகள் கொடுக்கலாம், என்னென்ன சப்ளிமெண்ட் கொடுக்கலாம், குஞ்சுகளை எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிற எல்லாத்தையுமே அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டே இருக்குது. அதனால் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ இதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல், எதுக்கு நான் அதை சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்லிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு ஏதாவது முக்கியமான தகவல் வேணும் அப்படின்னா, என்ன வீடியோ வேணும் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அந்த வீடியோ போகிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். எது மாதிரி தகவலாக இருந்தாலும் சரி, பறவைகள் வளர்க்குறதுல உள்ள தகவல் எந்த தகவலாக இருந்தாலும் நான் வீடியோவை பண்ணி போடுறேன். அதனால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோனால உங்களுக்கு பலன் இருக்குன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.